சமூக அமைப்புகளின் ஏற்பாட்டில் கொழும்பு வெள்ளவத்தையில் உயிர் நீர்த்த உறவுகளை நினைவு கூர்ந்தும் வலைந்து காணாமல் ஆக்கப்பட்டோரை நினைவு கூர்ந்தும் அனுஷ்டிக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.எஸ். சுமந்திரன் கலந்து கொண்டார். இவ்வனுஷ்டிப்பு நினைவேந்தலில் ஒரு சில தரப்பினரால் குழப்ப நிலையம் ஏற்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. भाग्य अनिक बंधुमा एलडीटी सिविल बंधुमा मुंगा नरुनाड पस्से आयुध अरන් ගිහිල්ලා මුම දාන සිවිල් ලැසිය වලට උ සිවිල් ලැසිය වෙන්නේ කොහමද ලංකාවේ හමුදාව වෙඩි තිබ්බේ ත්‍රස්තවාදීන්ට විතරයි ලංකාවේ හමුදාව සම්පූර්ණයෙන්ම ත්‍රස්තවාදයක් එක්ක යුද්ධ කළේ ලංකාවේ වෙන ප්‍රශ්නයක් උනේ නැහැ මුන් ඇවිල්ලා මේ බඩගෝස්තරවාදයට කරන්නේ මුන් එංගලන්තේ අපිට කතා කර යන්නලු